Hello parents, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம letter M and N கான phonics sounds தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். First letter M ஓட sound M. Letter M கான sound M. M. Monkey. M. Mushroom. Money. Map. Moon. Mango. Mirror. Mountain. Milk. Mouse. Next letter N oda sound, letter N kana sound in அதாவது in சொல்றோம் இல்லைங்களா அது nest newspaper neck net note needle nurse nut nail nose. So finally letter M kana sound m. Next letter N kana sound சவுண்ட்ஸ் பார்த்திங்கன்னா மோரலஸ் கொஞ்சம் சேமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு அதோட வித்தியாசத்தை கரெக்டாக சொல்லிக் கொடுங்க பேரண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.